Hello friends, welcome to Smart Tech channel. நீங்க நம்ம Noise Colorfit Pulse 2 Max இந்த ஸ்மார்ட் வாட்சோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் அண்ட் ரிவ்யூ பார்த்தாங்க பார்க்க போறோம். இந்த வாட்ச் நமக்கு ரீசெண்டா தான் Amazon த்ரோ லான்ச் பண்ணிருக்காங்க. வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வாட்ச்ல என்ன ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க வீட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாட்ச் வாங்கலாமா வேணாமான்றதுக்கு. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசெண்டா லான்ச் பண்ணியிருந்த Noise Colorfit Pulse Bus அந்த வாட்சோட சேம் டிசைன் தான் இதுலயும் கொடுத்திருக்காங்க. டயல் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் ஷேப் டயல், ரைட் சைடுல பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் பட்டனும் கொடுத்திருக்காங்க. பார்க்கறதுக்கு கிரானியல் டிசைன்ல இருந்தாலும் பட் இது ஒன்லி பிரஸ் டைப் மட்டும் தான் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்து நல்ல ஒரு தரமான சிலிக்கான் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. ரிமூவல் ஸ்ட்ராப்ன்றதுனால நீங்கள் ஏதாச்சும் ஸ்டைலிஷான ஸ்ட்ராப் சேஞ்ச் பண்ணலாம், நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வாட்சோட திக்னஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா நமக்கு திக்னஸ் 12 mm, என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திக்னஸ் அதிகம் தான் சொல்லலாம். வெயிட்டும் பார்த்தீங்கன்னா 45 கிராம் கொடுத்துருக்காங்க. மெட்டல் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிளாஸ்டிக் பாடி தான், இது மெட்டாலிக் கிடையாது. ஓவரால் டிசைன் அண்ட் பில் குவாலிட்டி இந்த பட்ஜெட் பேஸ்க்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ப்ரீவியஸாக லான்ச் பண்ண சேம் மாடலோட டிசைன். வாட்சோட டிஸ்பிளே டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான 1.85 inch, என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய டிஸ்பிளேயாக இருக்கும். இது நமக்கு TFT டிஸ்பிளேயோட தான் வருது. ரெசல்யூஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு 240 x 284 பிக்சல், அது இதில் 5 nits பீக் பிரைட்னஸ். ப்ரீவியஸாக லான்ச் பண்ண Noise Colorfit Pulse Bus என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல மேஜராக நமக்கு அது 1.69 inch சைஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் நமக்கு 500 nits, பட் அதை விட இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக 50 nits கொடுத்துருக்காங்க. அதில் சைஸும் பார்த்தீங்கன்னா பெருசு. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு மேஜர் டிஃபரன்ஸ்னே சொல்லுவேன் ரெண்டு வாட்சுக்கு. ஓவரால் பீக் பிரைட்னஸ் இந்த லெவலில் இருந்தாலும் நீங்கள் சன்லைட்டில் வச்சு வியூ பண்ணாலும் நல்ல ஒரு கிளியர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதில் ரெசல்யூஷன் நமக்கு ஹையாக தான் கொடுத்துருக்காங்க இந்த வாட்சில். மற்றபடி 2.5D கர்வ்டு கிளாஸ் டிசைன் பார்க்க நம்மளுக்கு எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லுவேன் இந்த வாட்சுக்கு. இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா மேட்சோட 100 ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுக்குறாங்க. ரன்னிங், வாக்கிங், சைக்கிளிங் இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களை ஒர்க் டெய்லி நீங்கள் ட்ராக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாட்சோட மெயின் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் காலிங் ஃபங்க்ஷன் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வர கால்ஸ் எல்லாமே ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் அட்டன் பண்ணி பேசலாம். அதில் டயல் பாட்டில் இருக்கிறதுனால இங்கிருந்தே நீங்கள் காலும் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் யூஸ் பண்ணிக்கிற சிப் நார்மலாக பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்மார்ட் வாட்சில் டோல் சிப் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பவர் கன்சப்ஷன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கண்டினியூ லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. சிங்கிள் சிப் யூஸ் பண்ணிக்கிறதுனால இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா குயிக் பேரிங், அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் கனெக்டிவிட்டி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பவர் கன்சப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 இருக்குது, லேட்டஸ்ட் வெர்ஷன். கம்பைண்டாக இவ்வளோ ஃபீச்சர்ஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு நல்ல ஒரு பெஸ்ட் காலிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் லோவாக இருக்குன்னு சொன்னாங்க இந்த வாட்சில். கால் ஃபங்க்ஷனையும் தாண்டி இந்த வாட்சில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன், உங்களுக்கு வர மெசேஜஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். ரிப்ளை பண்ண முடியாது, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க. பட் இதில் ஒரே ஒரு அடிஷனல் ஃபீச்சர்ஸ் என்ன சொல்லலாம்னா குயிக் ரிப்ளை ஃபங்க்ஷன். நார்மலாக நீங்கள் வந்து ரன்னிங், வாக்கிங் அந்த மாதிரி போயிட்டுருங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆல்ரெடி நீங்கள் ப்ரீ டிஃபைண்டாக நாய்ஸ் ஆப்பில் என்ன டைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கலாம் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மெசேஜாக போயிடும். இதுலேருந்து டைப் பண்ணிலாம் பண்ண முடியாது, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க. மற்றபடி அடிஷ்னல் ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் எல்லா வாட்சிலும் கொடுக்குற மாதிரி அலாரம், ஸ்டாப் வாட்ச் எல்லாமே இந்த வாட்சிலையும் இருக்குது. பேட் லைஃப் இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா 10 days இருக்குன்னு சொல்லாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் காலிங், ஹார்ட் ரேட் சென்சார் இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவது மேக்ஸிமம் 2 to 3 days இருக்கும் என்னோட வியூவில். இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ரீவியஸாக லான்ச் பண்ண சேம் கெப்பாசிட்டி தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 300 mAh. கண்டிப்பாக என்ன பொறுத்த வரைக்கும் 300 mAh கொடுக்குறது வேற ஆள் தான் சொல்லுவேன் இந்த பட்ஜெட் ப்ரைஸ் வாட்சுக்கு. சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 1/2 hours சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் பின் டைப் தான் இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குன்னு சொல்லுவோம். என்ன பார்த்தீங்கன்னா 24/7 ஹார்ட் ரேட் மானிட்டர், எஸ்பர்ட் மானிட்டர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப் மானிட்டர் இந்த வாட்சில் இருக்குது. இந்த வாட்சில் நல்ல விஷயம் நமக்கு IP68 வாட்டர் போட வரதாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வேர் பண்ணிட்டு ஸ்விமிங்கே பண்ணலாம். அதே ஹெவி ரெயினில் நினைஞ்சாலையும் எந்த வரையும் பண்ண தேவையில்லை. இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 150+ க்ளவுட் வாட்சஸ் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நார்மலாக உங்களுடைய ஸ்டைல் அண்ட் மூட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்ச் ஃபேஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் நமக்கு உங்களுடைய ஃபேஸை நீங்கள் வந்து வாட்ச் ஃபேஸ் செட் பண்ண முடியும். ஓவராலாக நான் இப்போ சொன்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் சம்மரி அங்கே கொடுத்துருங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் அட்டகாசமான 5 கலரில் கொடுக்குறாங்க. என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா ஜெட் கிரீன், ஜெட் பிளாக், ரோஸ் பிங்க், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூ அண்ட் டீப் வைன். ஓவரால் நமக்கு 5 கலர் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. என்ன காரணம், ஜஸ்ட் 1,099 rupees தான் நமக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. சேல் பார்த்தீங்கன்னா 23rd செப்டம்பர்லேருந்து அவைலபிளாக இருக்கும் அமேசான் ஆப்பில். என்ன பொறுத்த வரைக்கும் 1,021 rupees கண்டிப்பாக மேக்ஸிமம் 1 week மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் 500 rupees இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவரால் நீங்கள் இப்போ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் 1 rupee பே பண்ணி நீங்கள் ப்ரீ புக் பண்ணிங்க. கண்டிப்பாக வாட்ச் கன்ஃபார்ம், இல்லைனா உங்களுக்கு மேக்ஸிமம் கிடைக்கிறது டவுட் தான் சொல்லுவேன் என்னோட வியூவில். ஓகே, Noise Colorfit Pulse Bus அது இல்லாமல் இந்த வாட்சுக்கும் என்ன மேஜர் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன், டிஸ்பிளேல மேஜராக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு Noise Colorfit Pulse Busல 1.69 inch, இதில் உங்களுக்கு 1.85 inch. அதே நேரத்தில் பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு Noise Colorfit Pulse Busல 500 nits, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 nits. இதுதாங்க என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸாக பார்க்குறேன். மற்றபடி எல்லாமே நமக்கு காமன் ஃபீச்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ரெண்டு வாட்சிலையுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வாட்சில் இல்லாத ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் GPS மட்டும் தான் கிடையாது, மற்றபடி எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.